90 காலகட்டத்தில் பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகை கௌதமி பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. நடிகை கௌதமி நடித்த அனைத்து படங்களுமே வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இன்னைக்கு வரைக்கும் நடிகை கௌதமிக்குன்னு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருந்துட்டு வராங்க. நடிகை கௌதமி சந்தீப் என்ற நபரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சந்தீப் மற்றும் நடிகை கௌதமி இந்த தம்பதிகளுக்கு சுப்புலட்சுமி என்ற ஒரு மகள் இருக்காங்க. ஆனா திருமணமான 2 வருடத்திலேயே கௌதமிக்கும் சந்தீப்புக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பண்ணி பிரிஞ்சிட்டாங்க. நடிகை கௌதமி தற்போது சினிமாவில் சில திரைப்படங்கள்ல நடித்தும் அரசியல்லையும் ஈடுபட்டுட்டு வராங்க. நடிகை கௌதமியின் மகளான சுப்புலட்சுமி எப்பவும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கிறதுனால தினமும் விதவிதமான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் மனதை கவர்ந்துட்டு வராங்க. அந்த வகையில் சமீபத்தில் கார்த்திகை தீபத்தை கொண்டாடும் வகையில் தனது தாயான கௌதமியுடன் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை சுப்புலட்சுமி இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்காங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு நடிகை கௌதமியின் மகள் இவ்வளவு அழகாக இருக்காங்களே, ஹீரோயின் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிட்டு வராங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.